நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரண சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த அருமையான தியான வேளையிலே அவர் பாதத்திலே வந்து அமர்ந்திருந்து அவருடைய வசனங்களை கேட்க வேண்டும் என்று சொல்லி மனபாரத்தோட காலையிலே வந்து அமர்ந்திருக்கிற எனக்கு அருமையான பிள்ளைகளே, 1-2 பேராக நாம் இதை கேட்டாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாம் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும்? உலகமானது கடைசி காலங்களிலே வெகு வேகமாய் போய்கொண்டிருக்கின்றது. அதனுடைய வளர்ச்சி அசுர ரூபமாய் இருக்கிறது. அசூர வளர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் எந்த மூலையிலே என்ன காரியங்கள் நடந்தாலும் உடனுக்குடன் நேரடியாக பார்க்கிறது போல நம்மால் இன்று பார்க்க முடிகிறது. உலகத்தின் எந்த மூலையிலே எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும் அடுத்த வினாடி நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் விஞ்ஞான படைப்புகளை இந்த உலகமானது படைத்து கொண்டு செல்கின்றது. அறிவு பெருகி போய் இருக்கிறது, ஞானம் பெருகிவிட்டது என்று சொல்லி மனிதன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறான். அறிவு பெருக்கத்தினாலே அவன் முதலிலே செய்த காரியம் கர்த்தராகிய ஆண்டவரை ஒதுக்கி தள்ளுகிறான். இது கர்த்தருடைய காரியம் அல்ல, இது மனுஷனால் உண்டான காரியம் என்று சொல்லி கர்த்தருடைய காரியங்களை அவன் ஒதுக்கி தள்ளுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஏறத்தாழ மனுஷனுடைய கண்டுபிடிப்புகள் கர்த்தரை மறக்க செய்திருக்கின்றன. கர்த்தர் ஒருவர் இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வெளிப்பாடுகள் எல்லாம், கண்டுபிடிப்புகள் எல்லாம் கர்த்தருடைய ஞானத்தை வெளிப்படுத்துவதாகவே காணப்படுகிறதே ஒழிய கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு தேவன் சொல்லுகின்ற காரியம், இந்த வெளிப்பாடுகள், இந்த அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் தேவனால் உருவாக்கப்பட்டவைகள் என்பதையே அவைகள் விளக்குகின்றன. காண்கிற எல்லாவைகளும், கண்டுபிடித்த எல்லாவைகளும், நடக்கின்ற எல்லா காரியங்களும் கர்த்தரால் உருவாக்கப்பட்டது, தேவனால் உருவாக்கப்பட்டது. வானத்தையும் பூமியையும் படைத்தவர் ஒருவர் இருக்கிறார், உலகத்தின் காரியங்கள் எல்லாம் கிரமமாக நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கின்ற ஒரு மாபெரும் உண்மையை விளக்கத்தக்கதாகவே இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் இப்படி நம்புகின்றார்கள். ஆனால் கர்த்தருக்கு பயப்படாதவர்களோ மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் அதிகமாக தேவனை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். தேவனை விட்டு பிரிந்து செல்கிறதுனாலே உலகத்தின் நியாயங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது, புனிதத்தன்மைகள் எல்லாம் மாற்றப்படுகிறது, புனிதமானவைகள் எல்லாம் அசுத்தமாக மாற்றப்படுகிறது. தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த சட்டதிட்டங்கள் எல்லாம் தேவையற்றவைகள் என்று ஒதுக்கப்படுகின்றது. கர்த்தர் நம்மை உருவாக்கி அவரை தொழுது கொள்வதற்காக படைத்த காரியங்கள் முதல் கொண்டு இன்றைக்கு நடக்கிற காரியங்கள் வரைக்கும் அவரை விட்டு விலகி போகிற பிள்ளைகளாகவே காணப்படுகிறோம். கர்த்தர் உருவாக்கி எல்லாவற்றையும் நாம் அசுசிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனாலேதான் அறிவு வளர்கின்ற பொழுதும், கண்டுபிடிப்புகள் வளர்கின்ற பொழுதும், மனிதனுடைய படைப்புகள் உச்ச நிலையை அடைகின்ற பொழுதும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் ரோமர்கள் நிருபத்திலே 12வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், அறிவு வளர்கின்ற பொழுது, கண்டுபிடிப்புகள் பெருகுகின்ற பொழுது, உலகமானது நவீன பாதையிலே போய்கொண்டிருக்கின்ற பொழுது, நாகரிகம் என்கின்ற பெயரிலே காட்டி புராண்டித்தனமான காரியங்கள் நடைபெறுகின்ற பொழுது, சந்தோஷம் என்கின்ற பெயரிலே தீட்டான காரியங்கள் நடக்கின்ற பொழுது, கண்ணின் இச்சைகள் பெருகுகின்ற பொழுது, உணர்வின் இச்சைகள் பெருகுகின்ற பொழுது, இந்த உலகத்தினால் நீங்கள் ஈர்க்கப்படக்கூடாது, கெட்ட காரியங்களினால் ஈர்க்கப்படக்கூடாது என்று சொல்லி தேவன் நமக்கு பவுல் அப்போஸ்தலன் மூலமாக ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தமும் இன்னதென்று
அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லுகின்றார். இந்த உலகம் எப்படி போனாலும் சரி, எப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகளை பிடித்தாலும் சரி, தேவனே இதை உருவாக்கினார் என்கின்ற நிதர்சனமான உண்மையை விட்டு விலகாமல் நம்முடைய மனம் புதிதாக வேண்டும். கர்த்தரை நோக்கி உன்னை நீ புதித்துக் கொள்ள வேண்டும், பரிபூர்ணப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். பரிபூர்ண சித்தம் என்னது என்பதை அறிந்து அவரை பின்பற்றி செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். கர்த்தருக்குள் பிரியமான மகனே, மகளே, இந்த அருமையான தியான வேளையிலே உன்னை முற்று முழுவதுமாக ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நடத்துவாயே ஆனால் நீ மறுரூபமாவாய். கர்த்தருடைய சித்தம் என்னது என்று அறிந்து இருதயம் புதிதாகிறதுனாலே, மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபம் அடையுங்கள் என்று சொல்லுகின்றார். கர்த்தருக்கு சித்தமான ஒரு வாழ்க்கையை வாழுவோம். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். இந்த உலகத்திற்கு தக்கதான வேஷம் தெரியாமல், இந்த பிரபஞ்சத்திற்கு தக்கதான வேஷம் தெரியாமல் உலகத்தோடு உலகமாய் சென்று அழிந்து போய்விடாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனே, கர்த்தாதி கர்த்தாவே, தேவாதி தேவனே, சர்வத்திற்கும் ஊற்றும் காரணகர்த்தருமாயிருக்கிற எங்கள் பரம்பொருளே, நீர் எங்களை விட்டு விலகாதபடி நீர் காத்துக்கொள். இந்த உலகத்திற்குள்ளாக சென்று நாங்கள் அழிந்து விடாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். எங்களோடு கூட இரு. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களும் பரமபிதாவே, ஆமென்.